ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோயம்புத்தூர் டு எமரால்ட் எஸ்டேட் பார்ட் 2 வீடியோ தான் இது. பார்ட் 1 வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க வந்து செக் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக வந்து ரூட் மேப், ஒரு டிஃப்ரெண்ட்டான பெரியநாயக்கம்பாளையத்துலேருந்து வர ரூட் மேப்பை தான் நான் வந்து வீடியோவில் வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். வர வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும், அழகாக ஆறெல்லாம் நிறையா இருந்துச்சு, எல்லாமே நான் வந்து ஷோ பண்ணியிருக்கேன். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் டெஸ்டினி ரெசார்ட்டுக்கு வந்து ரீச் பண்ணிட்டோம். இங்கே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பார்க்கிங், ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஆஃபீஸ் தான். இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் போல் ட்ரக்கிங்கில் ஒரு வேனில் கூப்பிட்டு போவாங்க. ஸ்டார்டிங் பார்த்திங்கன்னா வெல்கம் ட்ரிங்க்கில் கொடுத்தாங்க. புதினா டீ நல்ல டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. இந்த வண்டியில் தான் நம்மளை வந்து கூப்பிட்டு போவாங்க. முன்னாடி நம்ம எல்லா வண்டியும் பார்க் பண்ணிவிட்டு அவங்க வந்து ஒரு வண்டியில் வந்து கூப்பிட்டு போவாங்க ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும். ஃபுல்லாக வந்து நல்ல ஒரு மண் ரோடு, நல்ல டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நல்லா வண்டி குலுங்கி போச்சு அந்த மண் ரோட்டில். ஒரு பயமாகவும் இருந்துச்சு, பட் ஒரு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தான். போகிற ரோடெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மண் ரோடு, இறக்கத்தில் தான் போச்சு. கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு, நல்லா ஜாலியாகவும் இருந்துச்சு, நல்லா என்ஜாய் பண்ணோம். ஃபைனலாக இந்த பிளேஸை வந்து ரீச் பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் மனசுக்குள்ளே பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஃபைனலாக நாங்கள் வந்து ரீச் பண்ணிட்டோம். இந்த வேனில் தான் நாங்கள் வந்து வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவுட்டர் சிட்டியிலேருந்து நம்ம வந்து ஊட்டி, அவிலாஞ்சி எல்லா இடத்துலேருந்து நம்ம வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஒரு மலைக்குள்ளே நம்ம வந்து இருப்போம். வேறு எந்த ஒரு இதுவுமே இருக்காது, பக்கத்தில் எந்த ரெசார்ட்டுமே இல்லை. இந்த ஒரு ரெசார்ட் மட்டும்தான். 5 கிலோமீட்டர்ஸ் தள்ளி வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெசார்ட் மட்டும்தான் இருக்கும். போகிற வழியிலலாம் எந்த வீடுமே இருக்காது. நல்லா நேச்சர் ரிலேட்டடான பிளேஸ் நம்ம மட்டும்தான் இருப்போம். இந்த ரெசார்ட்டில் இருக்கவங்க மட்டும்தான் இருப்போம். சுற்றி எந்த வீடுமே இருக்காது. நல்லா சுற்றி பார்த்திங்கன்னா 4-5 மலை இருக்கும். இந்த மலையில் நடுவில் மட்டும்தான் இந்த ரெசார்ட். நல்லா அழகாக இருந்துச்சு. பேர் டெஸ்டினி அப்படிங்கிற மாதிரி, அதுக்கேற்ற மாதிரியே நல்ல அழகாக இருந்துச்சு லொக்கேஷன். ஃபுல்லாக அங்கே பார்த்திங்கன்னா ரொம்ப மரம்லாம் கிடையாது. டீ எஸ்டேட்டு, கேரட், பொட்டேட்டோ இந்த மாதிரி மட்டும்தான் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நல்லா பார்க்கவே அழகாக இருந்துச்சு. இங்கே பார்த்திங்கன்னா நிறையா வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ரோப்வே வந்து நம்ம போகலாம், அப்புறம் வந்து அனிமல்ஸ்க்கெல்லாம் வந்து ஃபீட் பண்ணலாம், ஃபிஷ்ஷிங் பண்ணலாம், ட்ரக்கிங் கூப்பிட்டு போவாங்க. நிறையா இங்கே வந்து ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் நிறையாவே இருந்துச்சு. குக்கரி கிளாஸ் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அது போக வந்து டாக்குமெண்ட்ரி அந்த மாதிரி எல்லாமே வந்து போட்டிருந்தாங்க. பார்க்கவே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, அழகாகவும் இருந்துச்சு. நான் வந்து இது உண்மையாகவே ரியலாக வந்து புதுசாக நான் வந்து ஃபீல் பண்ணுறேன் இந்த எக்ஸ்பீரியன்ஸு. கப்பலாக இருக்கீங்க, இல்லை ஹனிமூன் ட்ரிப் எதாவது பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பிளேஸ்க்கு போங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஸிங்காக இருக்கும். இந்த நேச்சரும் நம்ம மட்டும்தான் இருப்போம், அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியாலாம் நல்லாவே இருந்துச்சு. ஃபேமிலியோடு போனீங்கன்னா நீங்கள் குழந்தைங்களாம் இங்கே வந்து விளையாட வைக்கலாம். பட் நீங்கள் வந்து கிளைமேட்டை மட்டும் செக் பண்ணிவிட்டு போங்க. கூகுளில் நீங்கள் வந்து என்ன டிகிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிங்கன்னா அந்த நம்ம வந்து ஒரு 10 டிகிரி 7 14 டிகிரி அந்த மாதிரி ரேஞ்சில் நம்ம இந்த மாதிரி இடத்துக்குலாம் போகும்போது நல்லா நம்ம வந்து என்ஜாய் பண்ணலாம். மிஸ்ட்டும் இருக்கும், அதே மாதிரி கிளியராகவும் சில டைம் ஸ்கை இருக்கும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டைனிங் ஏரியா பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாகவே இருந்துச்சு. இங்கே போனப்போ பார்த்திங்கன்னா ஃபாரின் ரேஞ்சுக்கு பிளேஸ் இருக்கிற மாதிரி எனக்கு வந்து நல்லாவே வந்து ஃபீல் ஆச்சு. டோட்டலாக வந்து எல்லா பில்டிங்குமே வந்து டிஃப்ரெண்ட்டாகவே இருந்துச்சு. ரூஃப் எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இங்கே போய் எப்படி இந்த ஒரு ரெசார்ட் கட்டியிருப்பாங்க அப்படின்னு வந்து உண்மையாகவே வந்து ஆச்சரியமாக இருந்துச்சு. இது 4 இயர்ஸ்க்கு மேலே ரன் ஆகுது. பட் அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து அவ்வளோ நீட்டாக வச்சுருக்காங்க. இப்போ தான் நம்ம வந்து புதுசாக கட்டின மாதிரி வந்து அந்த ரெசார்ட் வந்து வச்சுருக்காங்க. அவ்வளோ கிளியராக இருந்துச்சு, அவ்வளோ நீட்டாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து ஊட்டி பன்னீர் ரோஸுன்னு சொல்லுவாங்க. நல்லா அழகாக இருந்துச்சு. நான் பக்கத்தில் போய் மோந்தெல்லாம் பார்த்தேன், அவ்வளோ நல்லா இருந்துச்சு வாசம். அதே மாதிரி இங்கே வந்து அந்த மிஸ்ட்டு, அந்த சில்லுன்னு அந்த ஃபீல் பண்ணும்போது, காற்றுல ஃபீல் பண்ணும்போது அவ்வளோ நல்லா இருந்துச்சு. தூரத்தில் பார்த்திங்கன்னா இந்த வந்து செம்மறி ஆடு இருந்துச்சு. இதெல்லாம் வந்து நம்ம வந்து மார்னிங் கூப்பிட்டு போவாங்க. அவங்களுக்கு ஃபுட் ஃபீட் பண்ணுறதுக்கெல்லாம் நம்மளை வந்து கூப்பிட்டு போவாங்க. மார்னிங் நாங்கள் போயிருந்தோம், நல்லா பயங்கரமாக இருந்துச்சு அதோட ஹேர் எல்லாம். கிளைமேட் பார்த்திங்கன்னா நாங்கள் போகிற டைமில் வந்து நல்லா இருந்துச்சு. நல்லாவே நாங்கள் வந்து சுற்றி பார்த்தோம், நல்லா என்ஜாய் பண்ணோம். நம்ம வந்து ரூம்குள்ளே ஏசி போட்டு இருக்கிறது எப்படி இருக்குமோ அதே மாதிரி வெளியே அந்தளவுக்கு ரொம்ப சில்னஸாக நம்ம வந்து ஃபீல் பண்ணலாம். ஹார்ஸ் ரைடிங் எல்லாம் இருக்குது, கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. காம்ப்ளிமெண்ட்டாக உங்களுக்கு வந்து ஹார்ஸ் ரைடிங் கொடுப்பாங்க.
ஃபார்ம் ஃபீடிங், ஃபிஷ்ஷிங், ஹார்ஸ் ரைடிங் இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து காம்ப்ளிமெண்ட்டாக நம்ம வந்து கொடுப்பாங்க. ரோப்வே வந்து நம்ம வந்து பே பண்ணி போதும். பர் பர்சனுக்கு பார்த்தீங்கன்னா வந்து 150 சார்ஜ் பண்ணுறாங்க. பட் வந்து ஒர்த்து தான் நம்ம அதில் போகிறது. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். மலைக்குள்ளே நம்ம வந்து அந்த ரோப்பில் போகும்போது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்படியே நான் வீடியோ எடுக்கும்போது அந்த வந்து படிக்கட்டு மேலே பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அங்கேருந்து ஃபுல் வியூ பார்த்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நான் வந்து மேலே போனேன். நல்லாவே இருந்துச்சு. பட் அதில் ஏறும் போது கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. பட் வந்து மேலே போய் நிற்கும் போது நல்லா வந்து ஃபீல் பண்ணேன். இதோட ஃபீல் பண்ண வீடியோ நான் வந்து ஷார்ட்ஸில் நான் போட்டிருக்கேன், நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த படிக்கட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நல்லா ஒரு எப்படி அந்த காலத்துலலாம் வந்து மலைக்குள்ளே இந்த மாதிரி மேலே வச்சுருப்பாங்க, கட்டியிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு ஃபீல் இருந்துச்சு. மேலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் இருந்துச்சு, டைனிங் டேபிள். நான் வந்து வீடியோ எடுக்க போகும்போது ஆல்ரெடி 2 பேர் உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. அவங்க போனதுக்கப்புறம் தான் வந்து நான் போய் மேலே வந்து வியூ பார்த்தேன். செம்மையாக இருந்துச்சு மேலே இருந்து வியூ. அது உங்களுக்கு அப்படியே கொடுத்துருக்கேன் பாருங்கள். உண்மையாகவே நீங்கள் வந்து போங்க. நான் ரூம் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து எல்லா வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து போடுறேன். ஏதாவது நீங்கள் லாங் டேக்கு ட்ரிப் பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளேஸ்க்கு போயிட்டு வாங்க. நல்லாவே வந்து திருப்தியாக இருக்கும். நல்ல ஒரு ஹாப்பி ஃபீலிங்காக இருக்கும். போயிட்டு வந்து இப்போ வரைக்கும் எனக்கு வந்து அது ஒரு ஹாப்பி ஃபீலாக இருக்குது. பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.